ஹாய் குட்டீஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்க அப்படி தானே? ஓகே, நல்லா சாப்பிட்டு தூங்கி எந்திச்சு வந்திருப்பீங்க அப்படி தானே? ஓகே, எல்லோரும் நல்லா பிரிஸ்காக உட்காரணும், ஓகேவா? சுறுசுறுப்பாக இருக்கணும், ஓகேவா? போன வாரம் எல்லோரும் என்ஜாய் பண்ணிங்க அப்படி தானே? அதே மாதிரி இந்த வாரமும் நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி சூப்பர் ப்ரோக்ராம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது, ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? ஒரு சூப்பரான ப்ரேயர் பண்ணி நம்ம ப்ரோக்ராம்குள்ளே போயிடலாம், ஓகேவா? ப்ரேயர் பண்ணிடலாமா? ஓகே குட்டீஸ், ப்ரேயர் பண்ணலாமா? ஓகே, எல்லோரும் கண்ண மூடி கை கூப்பிக்காங்க. அன்புள்ள இயேசப்பா, இந்த நாளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் சுகம், பலன், ஆரோக்கியம் தாங்க. இந்த நாளில் நாங்கள் கற்றுக்கிற பாடல், மனப்பாட வசனம், கேட்கிற கதை எல்லாவற்றும் எங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக்கித்தாங்க. எங்கள் கூடவே இருங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். ஓகே குட்டீஸ், சூப்பராக ப்ரேயர் பண்ணீங்க. பிரைஸ் லார்ட் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, சூப்பராக இருக்கீங்களா? சரி, ஓகே, எல்லாம் சாங்ஸ் பாடலாமா? எத்தனை பேர் சாங்ஸ் பாட ரெடியாக இருக்கீங்க? இந்த பார்த்தீங்களா, அண்ணன்மாரெலாம் ரெடியாக இருக்காங்க. நீங்களும் ரெடி தானே? ஏஞ்சிக்கோங்க பார்ப்போம். ஏஞ்சிக்கோங்க சீக்கிரம். நல்லா ஆக்ஷன் பண்ணணும். யா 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 யே யா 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 யே நா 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 நே நா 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 நே யா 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 யே யா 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 யே நா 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 நே நா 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 நே. இயேசு எனக்குள்ள, பயமே எனக்கு இல்லை, நான் தான் இயேசுவின் பிள்ளை, யாருண்டு என்ன வெல்ல. இயேசு எனக்குள்ள, பயமே எனக்கு இல்லை, நான் தான் இயேசுவின் பிள்ளை, யாருண்டு என்ன வெல்ல. சத்துரு வருவான் தந்திரமாக என்னை தோற்கடிக்க, வேத வசனம் எனக்குள்ள இருக்கு அவனை முறியடிக்க. சத்துரு வருவான் தந்திரமாக என்னை தோற்கடிக்க, வேத வசனம் எனக்குள்ள இருக்கு அவனை முறியடிக்க. பாவமான வாழ்க்கைக்கு என்றும் நோ சொல்வேன், பரிசுத்த ஆவி துணையால உலகை நான் வெல்வேன். பாவமான வாழ்க்கைக்கு என்றும் நோ சொல்வேன், பரிசுத்த ஆவி துணையால உலகை நான் வெல்வேன். யா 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 யே யா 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 யே நா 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 நே நா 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 நே யா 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 யே யா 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 யே நா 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 நே நா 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 நே. சூப்பராக ஆக்ஷன் பண்ணீங்க. இன்றைக்கி ஒரு புது சாங் கற்றுக்கலாமா? ஓகே, நாங்கள் ஃபஸ்ட்டு பாடுறோம். அந்த பாட்டு உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அது நீங்கள் நல்லா கவனமாக கேட்டுட்டு அந்த அண்ணா ஆக்ஷன் பண்ணுறதையும் என்ன பண்ணணும், பார்த்துக்கிட்டு கவனிக்கணும். அடுத்ததாக நீங்களே எங்கள் கூட சேர்ந்து என்ன பண்ணலாம், பாடலாமா? சிக்கு புக்கு ரயிலே, வேகம் போகும் மோட்சம் போகும் டிராஃபிக் எல்லா ரயிலே. சிக்கு புக்கு ரயிலே, வேகம் போகும் மோட்சம் போகும் டிராஃபிக் எல்லா ரயிலே. சின்ன தம்பி சின்ன தங்க வாங்க, பரலோக பயணம் போகலாம், ஏசப்பா கூட நாமும் ஜாலியாக சேர்ந்து வாழலாம். சின்ன தம்பி சின்ன தங்க வாங்க, பரலோக பயணம் போகலாம், ஏசப்பா கூட நாமும் ஜாலியாக சேர்ந்து வாழலாம். பாவம் செய்தால் பரலோகம் போக முடியாது, பரிசுத்தம் இருந்தால் பரலோகம் போக தடையேது. பாவம் செய்தால் பரலோகம் போக முடியாது, பரிசுத்தம் இருந்தால் பரலோகம் போக தடையேது.
ram bum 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 ram bum bum bum. Yeah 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 yeah. Ram bum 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 ram bum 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 ram bum bum bum. Yeah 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 yeah. சரி, நம்மளுக்கு நாளைக்கு வேறு எக்ஸாம் இருக்குது, நம்ம படிக்க வேற மாட்டோமே. சரி, நம்ம ஃப்ரெண்டையும் படிக்க விடக்கூடாது. அவனுக்கு ஃபோன் அடித்து நம்ம விளாட கூப்பிடுவோம் ஃபஸ்ட்டு. ஹலோ சிவா. என்னடா எங்கெல்லாம் இருக்கா? வீட்டில் தான். வீட்டில் தான் இருக்கியா? விளாட போமா நம்ம? நாளைக்கு டெஸ்ட் இருக்கே, படிக்கணும். இல்லை, டெஸ்ட்டெல்லாம் இருக்கட்டும், நம்ம ஃபஸ்ட் விளாடும், அதுக்கப்புறம் போய் படிப்போம். படிக்கணும்டா, டெஸ்ட் இருக்கு. ஃபஸ்ட் விளாடும், விளாண்டுட்டு அதுக்கப்புறம் மைண்டை ஃப்ரீ ஆக்கிட்டு அடுத்து போய் படிப்போம். சரி வா போவோம். சரி வா, வீட்டை விட்டு வெளியே வா, நான் உங்கள் வீட்டுக்கு வரோம்னா. ஓகே சரில. செம வெக்கையாக இருக்குப்பா. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சவன் ஃபோனில் ஒரு ஃபேனையும் சேர்த்து கண்டுபிடிச்சிருக்கலாம். வெக்கையாக இருக்கு. சரி அப்பா, நான் விளாட போயிட்டாரண்ணா. சரிடா, அதை பார்த்து விளாடு. ஆ ஆ என்ன அப்போதே வந்துட்டிங்களா? ஆமாம், நாங்கள் எப்போ வந்துட்டோம், நீ வர்றதுக்கெல்லாம் லேட்டு. என்ன நான் தான் லேட் ஆப்பனா? ஆமாம். சரி சரி சாரிடா. சவா, நம்ம சரி, விளாட என்ன போமா? புது பந்து? ஆமாம், எல்லாம் நம்ம விளாடக்கு தான். சரி வா விளாடப்போம். வா, அது பால் எட்டுவா, கீழே போட்டல. டேய், நீ பெரிய ஃபுட்பால் பிளேயர்னு சொல்லல, முடிஞ்சதை தடுத்து பாரு. நீ போடுறா பாப்பா, அதுக்கப்புறம் பால் எங்கே போகுதுன்னு மட்டும் பார்ப்போம். ஐயோ காலு, என்னடா கால் அடிச்சிட்டானு, என்னாச்சு, ரத்தம்ட்டா? கால் அடிச்சிட்டானு, கால் அடிச்சிட்டான்டியா. சரி வா, அப்படியே வீட்டுக்கு போவா. சரி ரைட்டு வா போடி. டேய் உங்கள் அப்பாட்ட மட்டும் சொல்லிடுறாடா, காலில் கல் தட்டிட்டுன்னு சொல்கிறா. சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா வா, இப்போ போகலாம் வீட்டுக்கு. பாக்கியராஜ், நீ அவனை கூப்பிட்டு போயிடல, நான் அப்படியே எங்கள் வீட்டுக்கு போயிடுறேன். வாப்பா, உள்ள வாப்பா. என்ன எப்படி நல்லா இருக்கியா? நல்லா இருக்காங்க. வீட்டில் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. சரி, என்ன விஷயமா வந்த? இல்லை அங்கிள், காலில் அடிபட்டுச்சு. என்ன தம்பி சொல்கிற, காலில் அடிபட்டா? எனக்கு இல்லை அங்கிள், உங்கள் பையனுக்கு தான் அடிபட்டுருச்சு. டேய், நீ என்னடா சொன்னேன்? போகும்போது பார்த்து விளாடுன்னு சொன்னலாம். பார்த்து தான் பாலான்ட்டேன். அப்போ எப்போ அடிபட்டுச்சு? பாலை மிதிக்கன்ட்டு கல்லில் போய் மிதிச்சிட்டோம்ப்பா. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா ஆஸ்பத்திரி போ. சரிப்பா. சரி சரி, வா ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துடுவான். ஆஸ்பத்திரிக்கெலாம் வேண்டாம்ப்பா, வீட்டில் மருந்து இருக்குது, அந்த மருந்தை போட்டுக்கலாம். சரி ரைட்டு, அப்போ வீட்டில் உள்ள மருந்தை போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடு. சரி சரிப்பா. சரி சரி, போய் உட்காந்துக்கோ. ம் சரி. கால் வேறு ரொம்ப வலிக்கு, நாளைக்கு ஸ்கூலுக்கு டெஸ்ட் வேறு இருக்க. என்னச்சு அப்போ? சரி, நாளைக்கு இதே சாக்கு வச்சு எப்படியாச்சும் அப்பாட்ட லீவு கட்டணும். அப்பா வேறு என்ன சொல்கிறாங்கன்னு தெரிலையா. சரி, நம்ம போய் அப்பாட்ட கேட்டு பார்ப்போம், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். என்னடா ஸ்கூலுக்கு போகாமல் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க? அப்பா, கால் ரொம்ப வலிக்குப்பா, அடிபட்டது. சரி, ஸ்கூலில் இன்றைக்கி தான் எக்ஸாம் இருக்கோ? இல்லையா? சரி ரைட்டு, அப்போ பிரச்சனை இல்லை. சரி, ஒரு நாள் லீவ் போட்டுக்கோ. சரிப்பா. ஒழுங்காக உட்காந்து படிக்கணும். சரி சரி ரைட்டு. ம் சரிப்பா. படி. சரிப்பா. சரி, அப்பாட்ட இன்னைக்கு எப்படியோ லீவு கட்டாச்சு, ஒரு வழியாக எக்ஸாமை கட் அடிச்சாச்சு. இன்னும் 2 நாள் எக்ஸாம் இருக்க. சரி ரைட்டு, இதே வச்சு அப்பாட்ட இதே சாக்கா சொல்லி எக்ஸாமை கட் அடிச்சிட வேண்டியது அப்படின்னா இன்னும் 2 நாளும். சரி, பார்த்துக்கூட அப்படின்னா நாளைக்கு. என்ன இன்னைக்கு ஸ்கூல் போலையா? ஆமாப்பா, கால் வலிக்கு ரொம்ப. நேற்றுக்கு வந்து ஒழுங்காக படிக்கவே இல்லைன்னு சொன்னாங்க. படிக்க தான் செஞ்சேன். சரி, நீ ஒழுங்காக உட்காந்து படிக்கா. சரி கூட சொல்லிட்டேன். சரி சரி, ஒழுங்காக உட்காந்து படி. சரி. டிவி தானே பார்க்கக்கூடாது, அது கொஞ்ச நேரம் தானே, பார்த்துக்கலாம். என்ன அவன் டீச்சர் கால் பண்ணுற மாதிரி இருக்கு? சொல்லுங்க டீச்சர். ஆமாம், அவனுக்கு காலில் லேசாக அடிபட்டு இருந்துச்சு, அதான் வரல. நேற்று எக்ஸாம் இருந்துச்சா? ஓ, இன்னைக்கு எக்ஸாமா? எக்ஸாமுக்கு தான் ஏதோ பிரச்சனை, காலில் அடிபட்டுன்னு சொல்லி நடிச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். சரி, நான் வீட்டில் போய் என்னன்னு கேட்டேன், அனுப்பிச்சி விட்றேன். சரி சரி. என்ன கால் சரியாயிட்டு போல, மொபைல்லாம் நோண்டிட்டு இருக்க? இல்லைப்பா, இப்போ தான் மொபைல் எடுத்தேன். நாளைக்கு ஸ்கூல் போயிடலாமா? அப்படி நாளைக்கு கால் வலிச்சா லீவு போடுவோம்ப்பா. கால் லைட்டாக வலிக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா வைத்தியத்தை போயிட்டு கால் அப்படி முறுக்கி உடச்சி நேராக்கி வச்சிருவாரு. வா கிளம்பு. வைத்தியட்டு வேண்டாம். அடிபட்டுருக்குல்ல, 3 நாள் ஆச்சு. 2 நாளைக்கு அவர் காட்டு இருந்தோன்னா என்னது சரியா இருக்கும். இல்லைப்பா, லைட்டாக தான் அடிபட்டுருக்கு. என்ன சொன்ன, லைட் அடிபட்டுருக்கா? ஆமாம். இல்லை, எனக்கு நல்லாவே தெரியல. நீ எக்ஸாமை கட் அடிக்கிறதா அப்படி உட்காந்துருக்கேன்னு தெரியும். ஒழுங்கா ஸ்கூலை பார்த்து போல. எந்திரி ஸ்கூல் போ, கிளம்பு.
போ ஸ்கூலை பார்த்து போ. சரிப்பா. பொய் சொல்லிட்டு இல்லையண்ணே. பார்த்தீங்களா குட்டீஸ், பொய் சொல்லிட்டு ஸ்கூலுக்கு எக்ஸாமுக்கு கட் அடிச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறான். நீங்கள் எப்படி பொய் சொல்லுவீங்களா? பொய் சொல்ல மாட்டீங்க தானே? ஏன்னா நம்ம எல்லோரும் ஏசப்பா பிள்ளைங்க, அப்படி தானே? ஏசப்பா பிள்ளைங்க பொய் சொல்லலாமா? பொய் சொல்லக்கூடாது, சரிங்களா? ஏன் தெரியுமா? நம்மளுடைய பாவங்களுக்காக தான் ஏசப்பா சிலுவையில் அறையப்பட்டு 3ஆவது நாள் உயிரோட எழுந்தாங்க. நம்ம பொய் சொல்லலாமா? பொய் சொல்லக்கூடாது தானே? ஓகே, யாரும் பொய் சொல்லக்கூடாது, சரிங்களா? சரி, அடுத்த ப்ரோக்ராம் பார்க்கலாமா? பாய். ஹலோ குட்டீஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன தலைப்பில் நம்ம பார்த்துட்ருக்கோம்? ரட்சிப்பை குறித்து பார்த்துட்ருக்கோம். ரட்சிப்பு யாரால் தர முடியும்? இயேசுவால் மட்டும்தான் தர முடியும். ஏன் இயேசு மட்டும் தரார்? நம்மளுக்காக அடிக்கப்பட்டு நம்ம பாவங்களை கழுவி அதனால் நம்மளுக்கு ரட்சிப்பை கொடுத்தார் ஆண்டவர். ரட்சிப்பை கொடுத்து நம்ம நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்? ஒரு வசனம் பார்ப்போமா? ஓகே குட்டீஸ், அண்ணன் உங்களுக்கு என்ன சொல்லி தரேண்ணே, நீங்கள் சொல்லுங்கள், சரியா? அவரால் அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமம் அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். அப்போஸ்தலர் 4:12. ஓகே குட்டீஸ், நான் உங்களுக்கு இன்னொரு தடவை சொல்லி தரேண்ணே. வசனத்தை நீங்கள் என்ன சொல்லணும்? ரிப்பீட் பண்ணணும், ஓகேவா? ஓகே குட்டீஸ், அவரால் அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். அப்போஸ்தலர் 4:12. ஓகே குட்டீஸ், பாய். ஓகே குட்டீஸ், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா உங்களுக்கு? சூப்பராக சொன்னீங்க. ஏசப்பா உயிர் தெழுந்த நாளை என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம்? நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம், அப்படி தானே? ஓகே, இன்றைக்கி அண்ணன் உங்களுக்கு குட்டியாக ஒரு கதை மாதிரி இல்லாமல் ஏசப்பா எதுக்காக இந்த பூமிக்கு வந்தாங்க, எதுக்காக நமக்காக மரித்தாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் உங்களுக்கு சூப்பராக அழகாக சொல்லித்தர போகிறோம், ஓகேவா? நீங்கள் கவனிக்க ரெடியா? ஓகே. ஏசப்பா 2000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க? பூமிக்கு வந்தாங்க, ஓகேவா? யாருக்காக வந்தாங்க தெரியுமா? நமக்காக தான் வந்தாங்க. நம்மளாம் யாரு? ஏசப்பாவோட பிள்ளைங்க, அப்படி தானே? பிள்ளைங்களாக நமக்கு ஏசப்பா என்ன பண்ணாங்க? இந்த பூமிக்கு வந்தாங்க, ஓகேவா? 33 வருஷம் என்ன பண்ணாங்க? இந்த பூமியில் மனுஷனாக என்ன பண்ணாங்க? ஏசப்பா வாழ்ந்தாங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்பீங்க, அப்படி தானே? ஏசப்பா நல்லவங்க தானே, பின்ன ஏன் ஏசப்பா மரிச்சாங்க அப்படின்னு கேட்பீங்க, அப்படி தானே? ஏசப்பா ரொம்ப நல்லவர், ஏசப்பா ரொம்ப பரிசுத்தமாக இருந்தாங்க, அப்படி தானே? ஏசப்பாவை போல ஒரு நல்லவர் இந்த உலகத்திலேயே கிடையாது, அப்படி தானே? பின்ன எப்படி ஏசப்பா மரிச்சாங்க? யாருக்காக தெரியுமா மரிச்சாங்க? நமக்காக தான் என்ன பண்ணாங்க? ஏசப்பா மரிச்சாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அடித்தது, பொய் சொன்னது, திருடினது, கீழ்ப்படியாமல் இருந்தது, ஏசப்பாவுக்கு பிரியமில்லாத காரியம் நிறைய செஞ்சுருப்போம், அப்படி தானே? அதுக்காக தான் என்ன பண்ணாங்க? ஏசப்பா சிலுவையில் அரைஞ்சாங்க. இப்போ தப்பு பண்ணால் தண்டனை யாருக்கு? நமக்கு தானே? இப்போ உதாரணத்துக்கு உங்கள் கிளாஸில் உன் ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான்? ஹோம்ஒர்க் எழுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ யாரை மேம் திட்டுவாங்க? உன் ஃப்ரெண்டை தானே திட்டுவாங்க. உன்னை திட்டினா உனக்கு கோவம் வருமா? வரும், அப்படி தானே? செய்யாத தப்புக்கு நீ பழி வாங்கினா உனக்கு கோவம் வரும், அப்படி தானே? அதே மாதிரி தான். ஆனால் ஏசப்பாவை பாருங்கள், ஒரு தப்புமே செய்யலை, ஆனால் பழியெல்லாம் யார் சுமந்தா? ஏசப்பா சுமந்தாங்க, அப்படி தானே? நம்ம செஞ்ச பாவத்துக்காக என்ன பண்ணாங்க? ஏசப்பாவை சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க. ஏசப்பா ரொம்ப அடிபட்டாங்க, அப்படி தானே? ரத்தம்லாம் வடிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அப்படி தானே? இப்போ நம்ம காலில் ஒரு கல் பட்டால் கூட நம்ம எவ்வளோ வலியில் துடிச்சிரும். அப்போ ஏசப்பாவை ரொம்ப கொடுமைப்படுத்தி, அவரை கேலி செஞ்சு, அவரை இழிவாக பேசி, அவரை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, அப்படி தானே? இதெல்லாம் யாருக்காக பண்ணாங்க? ஏசப்பா யாருக்காக பண்ணாங்க? உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் என்ன பண்ணாங்க? ஏசப்பா சிலுவையில் மரிச்சாங்க. இது ஒரு சந்தோஷமான விஷயம். என்ன தெரியுமா குட்டீஸ்?
ஏசப்பா என்ன பண்ணாங்க, மரிச்சது மட்டும் இல்லாமல் நமக்காக என்ன பண்ணாங்க, மீண்டும் உயிரோடு என்ன பண்ணாங்க, எழுந்தாங்க. அப்படி தானே? ஆனால் இப்போவும் ஏசப்பா நம்ம கூட இருக்காங்க. உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும், அப்படி தானே? ஆனால் ஏசப்பா என்ன பண்ணுறாங்க, நம்ம கூடவே இருக்காங்க. நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ, எங்கே வந்தாலும் சரி, எங்கே போனாலும் சரி, எப்பவுமே என்ன பண்ணுறாங்க, நம்ம கூடவே தான் ஏசப்பா இருக்காங்க. அதனால் என்ன பண்ணணும், இனிமையாவது என்ன பண்ணணும், ஏசப்பாக்கு பிரியமாக இருக்கணும். ஓகேவா? நம்ம இனிமேல் பொய் சொல்லும் போச்சலாம், திருடம் போச்சலாம் ஏசப்பாவை என்ன பண்ணுறோமா, நம்ம திரும்பி திரும்பி என்ன பண்ணுறோம், ஏசப்பாவை சிலுவையில் அறையிறதுக்கு அர்த்தம். ஓகேவா? அப்போ நம்ம ஏசப்பா சிலுவையில் அறையலாமா நம்ம கையாலேயே? பாவம், அப்படி தானே? அறையக்கூடாது, அப்படி தானே? அதனால் என்ன பண்ணணும், இனிமேல் ஏசப்பாக்கு பிரியமாக பிடிச்ச பிள்ளையா வாழணும். ஓகேவா? ஓகே குட்டீஸ், எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர். ஹலோ குட்டீஸ், மேஜிக் பார்க்கலாமா? ஓகே, சூப்பராக ஒரு மேஜிக் பார்க்க போகிறோம். மேஜிக் பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பொருளாக இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகேவா? ஒரு மெழுகுவர்த்தி இருக்குது, அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸ் இருக்குது. ஓகேவா? பாக்ஸுக்குள்ளே கலர் வாட்டர் இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த மேட்ச் பாக்ஸை வச்சு இந்த மெழுகுவர்த்தியை பற்ற வச்சிருமா? 1 2 சூப்பராக பற்ற வச்சாச்சு. ஓகேவா? நல்லா பாருங்கள், சூப்பராக எரிஞ்சிகிட்டு இருக்கு. இப்போ இந்த டைமில் இந்த கிளாஸை வச்சு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கிளாஸை வச்சு இது இப்படி வச்சா என்ன நடக்கும்னு பார்க்கலாமா? ஓகே, அதுதான் சூப்பராக இருக்கும். நல்லா வாட்ச் பண்ணுங்கள். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். ஓகே, வச்சாச்சு. மெழுகுவர்த்தி அணைஞ்சிட்டுப்பா. நல்லா பாருங்க, பார்த்தீங்களா? ஓகே, வெரி குட். எத்தனை பேர் பார்த்தீங்க? அதை என்ன நடந்துச்சு இதில்? கிளாஸுக்குள்ளே வாட்டர் அப்படியே உள்ளே போயிடுச்சு, அப்படி தானே? ஓகே, அதை போல தான் நம்மளோட பாவங்களையும் எல்லாத்தையும் தாம் பக்கமாக இழுத்து நமக்காக சிலுவையில் ரத்தத்தை செஞ்சு நம்மளோட பாவங்களை சுமந்தாங்க. ஓகேவா? நம்ம இனிமேல் எப்படி இருக்கணும்னா, பாவமே செய்யாமல் ஏசப்பாக்கு பிடிச்ச பிள்ளைங்களாக இருக்கணும். ஓகேவா குட்டீஸ்? மேஜிக் பிடிச்சிருந்துச்சா? ஓகே, பாய்.